Hi, hello everyone. Welcome back to my channel, A Homemaker Presents. இன்னைக்கு வீடியோல ஒரு வெரைட்டி ரைஸ் பார்க்க போறோம். தேங்காய் பால் சாதம் எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்துல 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் எடுத்திருக்கேன். கூடவே 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திருக்கேன். நல்லா சூடானதும் ஒரு பிரியாணி இலை உடைச்சு போட்டிருக்கேன். ஒரு சின்ன துண்டு பட்டை, 4 கிராம்பு, 3 ஏலக்காய், ஒரு அன்னாச்சி பூ, ஒரு கருப்பு ஏலக்காய். இதெல்லாம் நல்லா பொரியட்டும். இப்போ ஒரு பெரிய வெங்காயத்தை நீள நீளமா கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா பொன்னிறம் ஆகி வரணும், அப்போதான் நல்லா டேஸ்டா இருக்கும். நல்லா வதங்கட்டும். இந்த மாதிரி நல்லா செவந்து வந்ததும் 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், 5 பச்சை மிளகாய் நீள நீளமா கட் பண்ணி சேர்த்துக்கலாம். மொத்த சாதத்துக்குமே இந்த பச்சை மிளகாவோட காரம் மட்டும்தான், அதனால தேவையான அளவு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. மிளகாய் பொடியெல்லாம் சேர்க்க மாட்டோம். இப்போ நல்லா பச்சை வாசனை போன பிறகு 1/2 கப் அளவுக்கு பச்சை பட்டாணி சேர்த்திருக்கேன். ஃப்ரெஷ் பட்டாணி தான், நல்லா வாஷ் பண்ணிட்டு சேர்த்திருக்கேன். உங்களுக்கு வேணும்னா பட்டாணி கூட பீன்ஸ், கேரட் அப்படி ஏதாச்சும் காய்கறிகள் பொடிசா கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுலாம். இந்த டம்ளர்ல 1 டம்ளர் அளவுக்கு ரைஸ் எடுத்திருக்கேன். இது சாதாரணமா சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ற ரைஸ் தான். இது ஒரு 1/2 மணி நேரம் ஊற வச்சு தண்ணியை ஃபில்டர் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ காய் சேர்த்து 1 நிமிஷம் கழிச்சு தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். 2 டம்ளர் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்துக்கிறேன். இதே டம்ளர்ல தான் ரைஸ் எடுத்திருக்கேன், அதே டம்ளர்ல தேங்காய் பால் எடுத்திருக்கேன். அப்போதான் அளவு கரெக்டா இருக்கும். 1/2 மணி நேரம் நம்ம ரைஸ் ஊற வச்சுக்கிறதுனால 2 டம்ளர் தேங்காய் பால் கரெக்டா இருக்கும். நீங்க பாஸ்மதி ரைஸ்லையும் பண்ணலாம். தேங்காய் பால் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். அதே மாதிரி தேங்காய் பால் ரொம்ப கட்டியா இருக்கக்கூடாது, அதே மாதிரி தேங்காய் பாலுடைய ஃப்ளேவரே தெரியாத அளவுக்கு தண்ணியாவும் இருக்கக்கூடாது. தேங்காய் பால் சேர்த்ததும் நல்லா கொதிச்சு வரணும்னு அவசியம் இல்லை, லைட்டா சூடானா போதும். இப்போ இதுல கொஞ்சமா கொத்தமல்லி, கொஞ்சமா புதினா ரெண்டும் நல்லா பொடிசா கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ கொஞ்சம் சூடாயிடுச்சு. இப்போ ரைஸ் சேர்த்துக்கிறேன். நல்லா தண்ணியை வடிச்சிட்டு அதுக்கப்புறமா ரைஸ் சேர்த்துக்கோங்க. ரைஸ் சேர்த்த பிறகு ரொம்ப கைவிடாமலாம் கிண்டி விடக்கூடாது. ஜென்டலா ஒரு 2-3 தடவை நல்லா கலந்து மட்டும் விட்டா போதும், நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி. இப்போ உப்பு செக் பண்ணிக்கிடணும். இப்போ ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ நான் மீடியம் ஃப்ளேம்ல வச்சிருக்கேன். நீங்க இதே மாதிரி ஓபன் பண்ணி பார்க்கும்போது இந்த மாதிரி பபிள்ஸ் வந்ததும் மறுபடியும் க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு லோ ஃப்ளேம்ல வச்சிடணும். தண்ணி நல்லா வத்தட்டும். இப்போ நல்லா வாசனையா இருக்கு, தண்ணி எல்லாம் வத்திடுச்சு. சாதமும் பாருங்க நல்லா பொல பொலன்னு வந்திருக்கு. அவ்வளவுதான். இப்போ இதுல நல்லா வாசனைக்காக கொஞ்சம் கொத்தமல்லியும் புதினாவும் பொடிசா கட் பண்ணி கலந்து வச்சிருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கிறேன். மறுபடியும் மூடி போட்டு வச்சுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். உடனே எடுத்துக்காம ஒரு 5 நிமிஷம் கழிச்சு பரிமாறணும்னா கரெக்டா இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்யூ ஸோ மச்.